கண்டதுண்டு நாட்டு மரவர் வாழ்வு தன்னை, பையம் கண்டதுண்டு நாட்டு மரவர் வாழ்வு தன்னை. பெய்யும் முகிலின் இடிபோல் அடட பேரிகை முழங்கு, பெய்யும் முகிலின் இடிபோல் அடட பேரிகை முழங்கு. தமிழர் என்று சொல்வோம், பகைவர் தலை நடுங்க வைப்போம். இமய வெற்பின் முடியில் கொடியை ஏற வைத்த நாங்கள் தமிழர் என்று சொல்வோம். இன்னைக்கு எழுத்து எத்தனையோ வடிவங்களில் நம்மை சார்ந்து வருகின்றது. அது ஒரு படிக்கும் பொழுது அது நம்மளை பரவசப்படுத்தும், ஒரு சில பேரை இனிமையாக்கும், ஒரு சில பேரை நம்பிக்கை ஊட்டும், ஒரு சில பேரை தன்னம்பிக்கையோடு வாழ வைக்கும். இப்படி பலவித கோணங்களில் நம்மளை எழுத்து நம்மளை பயணம் செய்ய வைக்கின்றன. நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் சுதந்திர போராட்ட காலத்தில் மகாத்மா காந்தியடிகள் கடையெழுத்து கடைத்தேட்டம் என்ற நூலை படித்ததனால்தான் அவருக்கு மிகப்பெரிய எழுச்சி உண்டு பண்ணியது அகிம்சை என்ற ஆயுதம்தான். பகத்சிங் எடுத்துக்கொண்டோம் என்றால் சிறைக்கூடத்தில் இருக்கும் பொழுது அவர் படித்த மிகப்பெரிய புஸ்தகம் லெனின் எழுதிய அரசு புரட்சி என்ற நூலுதான் இந்த எழுத்துக்கு மரியாதையோடு அவர் சுதந்திரத்தை வாங்குவதற்கு காரணமாக இருந்தது. ரஷ்ய நாட்டுடைய சமுதாய ஒப்பந்தம் என்ற நிகழ்வு ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த டாஸ் கேபிட்டல் என்ற மூலதனங்கிற நூல்தான் மிகப்பெரிய எழுத்தை உருவாக்கி எல்லோருக்கும் மரியாதையை கொடுக்க ஆரம்பித்தது. அப்துல் கலாம் எடுத்துக்கிட்டோம்னா அவர் எழுதிய அக்னி சிறகு தான் இந்த மாணவர்களிடையே மிகப்பெரிய தூண்டலை உருவாக்கியது அந்த எழுத்து தான். இப்படி எப்படியும் சொல்லிக்கொண்டே போகலாம். உரத்த சிந்தனை சங்கத்தின் சார்பாக நாம் நடத்துகின்ற இந்த கூட்டத்திலே 3 புத்தகங்கள் வெளியிடப்பட உள்ளன. 3 புத்தகங்களையும் வெளியிடுவதற்காக மதிப்பிற்குரிய கலைமாமணி திரு கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். 3 நூல்களையும் நல்ல முறையில் வெளியிட்டு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அறிவாளிக்கு குணம் அழகு, ஆற்றலுக்கு அறிவழகு, யானைக்கு தும்பிக்கை அழகு, மலைக்கு வீடு அழகு, கடலுக்கு நீர் அழகு, காற்றுக்கு தென்றல் அழகு, சிங்கத்துக்கு நடை அழகு, சீறி பாயும் புலி அழகு, வாய்மைக்கு உண்மை அழகு, வசதிக்கு உழைப்பு அழகு, மயிலுக்கு தோகை அழகு, மங்கையருக்கு இளமை அழகு, வீணைக்கு இசை அழகு, விண்ணை முட்டும் ராக்கெட் அழகு, வாழ்க்கை மேம்பட பணம் அழகு, வசந்தங்கள் வீச மாற்றம் அழகு, மண்ணுக்கு வாசனை அழகு, கண்ணுக்கு விழி அழகு, வானுக்கு நிலவு அழகு, மீனுக்கு நீச்சல் அழகு, கற்பனைக்கு கவிதை அழகு, கவிஞனுக்கு சொல் அழகு, கோபமில்லாத மனிதனுக்கு என்றும் வாழ்க்கை அழகு. நன்றி, வணக்கம். தூவிச் சென்ற பூக்கள் சாலையில் மடிந்தன. இறுதி யாத்திரை. ஈரச்சிறகுகளை உதறி பறக்கிறது வசப்படும் வானம். மேல்தட்டு மக்களுக்கு பருத்தி அறுவடை. ஒற்றை துணி உழவன். உதிர்ந்த சருகு உதவிக்கு வந்தது. தத்தளிக்கும் எறும்பு. தோகை விசிறிகள் விற்பனைக்கு. ஆட மறந்த மயில்கள். முத்தமிழ் படைத்த தென்மொழி வரலாறு, பார்ப்புகள் வாழ்ந்த தமிழ்நாடு, உனக்கென முத்திரை பதித்திடு தமிழா. பழமையில் தமிழ் தொன்மை, காலத்தால் என்றும் கூடிடும் இனிமை, தமிழனாய் அடைவாய் பெருமை. மண் உலகின் தமிழரின் தொன்மை, விண் உலகின் ஏழையிடம் வியப்பான், தமிழனாய் பிறப்பான். சுற்றுகின்ற பூமியில் வீசுகின்ற காற்று, சுற்றுகின்ற பூமியில் வீசுகின்ற காற்று, ஒளிந்திடும் ஓசை, உச்சரிக்கும் தமிழ் ஆசை. காதல், வீரம், கலாச்சாரம், தமிழன் அடையாளம், அறிஞர்கள் கலைஞர் உலகுக்கு உதாரணம். காதல், வீரம், கலாச்சாரம், தமிழன் அடையாளம், அறிஞர்கள் கலைஞர்கள் உலகுக்கு உதாரணம். முன்னோர் பாதை பின்பற்று தமிழா, முன்னோர் பாதை பின்பற்று தமிழா, உனக்கென வரலாறு படைத்திடு தமிழா. வாய்ப்புக்கு நன்றி. மூக்கானையில் சுவையருக்கோ
எப்பகுதியில் இணைப்பு இருக்கும். பாரம்பரியம் என்றாலே பழம்பெருமை அதில் இருக்கும். இருப்போர்க்கும் இல்லாதோர்க்கும், இல்லந்தோறும் வாழ்வோர்க்கும், இருப்போர்க்கும் இல்லாதோர்க்கும், இல்லந்தோறும் வாழ்வோர்க்கும் முன்னோர்கள் விட்டு சென்ற பண்புகளே பாரம்பரியம். ஆளுக்கொரு கடவுள் என்று ஆங்காங்கே இருந்தாலும் வழிபாடு முறைகள் எல்லாம் வழி வழியாய் பாரம்பரியம். மண்பாண்ட தொழிலிலும் மன்னரின் இருக்கையிலும் மண்டபத்தின் தொழுவிலும் கோட்டை கொத்தளத்திலும் மண்டபத்தின் தொழுவிலும் கோட்டை கொத்தளத்திலும் கோகிலூர் வைரத்திலும் கோலத்தின் நெளிவிலும் கோகிலூர் வைரத்திலும் கோலத்தின் நெளிவிலும் பழம்பெரும் பேசும் பாரம்பரியம் அதில் உண்டு. தமிழின் இனிமை என்றுமே சிறக்கும். தமிழின் பெருமை உலகம் அறிந்திடும். உடலில் குருதியாக கலந்திடும் தமிழே, சொல்லில் சுவை இருக்கும் சுந்தர மொழியில், கல்லில் பதிவிருக்கும் காண்பவரும் வியக்கும், வில்லில் அம்பாக வேகம் பிறக்கும், மண்ணில் மூத்தவள் மனதில் நிறைந்தவள், அகரத்தில் தொடங்கி அகரத்தில் சிறந்தாய், உலகில் விரிந்து உன்னதம் பெற்றாய், உருவத்தில் அழகாய் உணர்வுடன் கலந்தாய், அன்னை தமிழே உயிருக்கு நிகரே.